உங்கள் டைம் பாஸ் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்காக ஒரு புது வீடியோ போடுறேன். இந்த வீடு நாங்கள் வந்து 5 வருஷம் ஆச்சு. வந்த புதுசில் எங்கள் பையன் என்ன பண்ணால், ஒரு செருப்பு வாங்கிட்டு வந்த பாக்ஸை அங்கே மேலே தொங்க விட்டுருக்கான் பாருங்கள். அதில் ஒரு வட்டமாக ஒரு ஓட்டை போட்டு தொங்க விட்டான். தொங்க விட்ட பாரு, எதுக்கு இதை தொங்க போடுறேன்னு கேட்டபோது, இதில் ஒரு அதிசயம் நடக்கும் பாருங்கண்ணா. என்னடா அதிசயம் நடக்குதுன்னு நாங்களும் பார்த்துக்கிட்டே இருந்தோம். கடைசியில் பார்த்தா அவன் நினச்சது மாதிரியே எங்கிருந்தோ சிட்டுக்குருவி, ஒரு ஆண் பெண் ஒரு ஜோடி வந்து இந்த கூண்டில் அதுவே நிறைய புல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு, இப்போ இந்த 5 வருஷமாக இதில் அந்த ஜோடி குடியிருந்துச்சு. இதில் வந்து ஒரு வருஷத்துக்கு 2 முறை இல்லைன்னா 3 முறை 3 முட்டை போட்டு குஞ்சு பொறித்து அம்மா அப்பா 2 பேரும் சேர்ந்து வளர்த்து கொண்டு போயிடுவாங்க. இதில் என்ன இன்னொரு விஷயம் நடந்துச்சுன்னா, அந்த அம்மா குருவி வந்து ஒரு நாள் இறந்து கீழே கிடந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தா இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வேறு ஒரு பெண் குருவி இதுக்கு ஜோடி ஆயிடுச்சு. இப்போது அது ரெண்டும் இதில் இருக்குது. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அது வர்றது போகிறதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாய்.